இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர் சொல்லி இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणी। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरेंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज प्रभु शेयर பண்றீங்களா? அத்தியாயம் 5 கர்மயோகம். கிருஷ்ண உணர்வில் செயல். என்ன பகவான் கர்மயோகத்தை பத்தி 3rd சாப்டர்லயே சொல்லிட்டாரு, இப்ப மறுபடியும் கர்மயோகத்தை பத்தியே என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்மளுக்கு தோணலாம். என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் அப்படிங்கிறதும் ஒண்ணு ஆட் பண்ணிருக்கிறாருங்க. இந்த சாப்டர் நம்மளுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அர்ஜுனரின் குழப்பம். சோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். 5.1ல அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சசி யச்ரேய ஏதயோர் ஏகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்சிதம். சோ அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை எனக்கு தயவு செய்து விளக்கி கூறுவீராக அப்படின்னு கேட்கிறாரு. செயலை துறந்து விடு அப்படின்னு சொல்றீங்க, பக்தியோடு செயல்படு அப்படின்னு சொல்றீங்க. சோ எதை செய்யறது எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இதுல ரெண்டு விச் இஸ் த பெஸ்ட் பெனிஃபிஷியலா எனக்கு எது பெனிஃபிட் நன்மை தரக்கூடியது அதை எனக்கு சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. சோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன சொல்ற, பக்தி தொண்டில் செயல்களை செய்வது சிறந்தது, அது விளைவுகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறது அப்படின்னு சொன்னாரு. செகண்ட் சாப்டர்ல என்ன சொன்னார், ஜட சிறையிலிருந்து நாம் எவ்வாறு வெளியேறுவது. சோ அது விளக்கப்பட்டது. ஜட சிறையிலிருந்து நாம் இந்த உடல் அல்ல, நாம் ஆத்மா அப்படின்னு அந்த ஆத்ம ஞானத்தை அடைவதனால் நாம் இந்த ஜட சிறையிலிருந்து நாம் விடுதலை அடையலாம் அப்படின்னு சொன்னாரு. 3rd சாப்டர்ல ஞானத்தில் நிலை பெற்றவனுக்கு செய்ய வேண்டியது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கறதும் சொன்னார். 4th சாப்டர்ல தியாக செயல்கள் சோ ஞானத்தில் முற்று பெறுகிறது அப்படின்னு சொல்றார். இந்த 5th சாப்டர்ல அதுவும் இல்லாம 4th சாப்டர்ல என்ன சொல்றார், எழுந்து போரிடு அப்படின்னு சொன்னார். சோ உனக்கு என்ன டியூட்டியோ அதை செய் அப்படிங்கறத பகவான் வலியுறுத்தி சொன்னார். சோ இந்த 5th சாப்டர்ல என்ன சொல்றார், மறுபடியும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாரு அர்ஜுனர். சோ செயலின்மை அப்படின்னா அவர் என்ன நினைக்கிறார், செயலை துறந்து விடு அப்படின்னா செயல்களே செய்யாமல் பேசாம உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டார். சோ இது செயலை துறக்கிறது அப்படிங்கிறது முழு ஞானத்தில் செயல்படுவது. முழு ஞானத்தில் செயல்படுவது அப்படின்னா செயலின்மைக்கு ஒப்பானது. அதனாலதான் பகவான் செயலை துறந்து விடு அப்படின்னு சொன்னாரு.
செயலை துறப்பது அப்படின்னா சந்நியாசம் தான். அதாவது பலன்களை எல்லாம் வந்து பகவானுக்கே அர்ப்பணிச்சிடணும், நமக்குன்னு எதுவுமே எடுத்துக்க கூடாது. அப்புறம் என்ன சொல்றார், பக்தியோடு செயல்படு அப்படின்னு சொல்றார். சோ நீ செய்கின்ற காரியங்களை எனக்கு அர்ப்பணித்து செய், பக்தியோடு செய் அப்படின்னு சொல்றாரு. சோ இது ரெண்டுமே எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, இதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க அப்படின்னு பகவான் கிட்ட வந்து கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனனுடைய தவறான புரிதல் நம்ம அததான் இப்ப பார்த்தோம். வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சிறந்தது, அதாவது நம்முடைய மன கற்பனைகளை விட பக்தி செய்வது சிறந்தது. இரண்டாவது அத்தியாயத்துல ஆன்ம அறிவு விளக்கப்பட்டது, அதாவது சந்நியாச ஆத்ம அறிவு விளக்கப்பட்டது. நான் உடல் அல்ல, நான் இந்த ஆத்மா அப்படிங்கிறது விளக்கப்பட்டது. சோ அடுத்தது பரிந்துரைக்கப்பட்ட கடமை, நம்மளுக்கு என்ன பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. சோ பல செயல்பாடுகள் காரணமாக ஆன்மா எப்படி சிக்கலில் மாட்டிக்கொள்கிறது அப்படிங்கிறதும் செகண்ட் சாப்டரே சொல்லுச்சு. பக்தி சேவையால் வந்து எப்படி வந்து நம்ம இந்த பௌதீக மண்டலத்திலிருந்து விடுதலை அடையலாம் அப்படிங்கிறதும் சொல்லுச்சு. மூன்றாவது சாப்டர் நாணத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையில, அதாவது ஹையஸ்ட் இப்ப செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன் நம்ம சிகாதிர் முனி அப்படிங்கிறவங்களுக்கு வந்து செய்ய வேண்டுவது ஒண்ணுமே இல்லை. நமக்கெல்லாம் இல்ல, நம்மளுக்கெல்லாம் கடமைகள் இருக்கு, அதை செய்யணும். ஆனா அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களுக்கு, அவங்களுக்கு வந்து ஞானத்தில் நிலை பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொன்னார். சோ அடுத்தது வந்து அத்தியாயம் 4 என்ன சொன்னார், அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சமடைகிறது. சோ ஞானத்தை அடைபவன் பகவானை வந்து அடைகிறான் அப்படிங்கிறது மாதிரி சொன்னாரு. சோ 4வதோட கடைசி வசனம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, அர்ஜுனரை வந்து போராட சொன்னார். எழுந்து போராடு, இதனால் வந்து எனக்கு குழப்பமாக இருக்கிறது அப்படின்னு எல்லாம் நீ சொல்லாத, கைவிடு அல்லது சண்டை செய் அப்படின்னு 2 சொன்னாரு. அதுல வந்து நீ வந்து கண்டிப்பா வந்து துறவை வந்து மேற்கொள்ள கூடாது, அது உனக்கு ஒத்து வராது, நீ வந்து உன்னுடைய டியூட்டியான போரை வந்து நீ வந்து செய்யணும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லிட்டாரு. அடுத்தது அடுத்தது பகவானோட சந்தேகம், அர்ஜுனருடைய சந்தேகத்தை இந்த 2வது ஸ்லோகத்துல பகவான் வந்து எப்படி நீக்குகிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாச கர்ம யோகஸ்ச நிஸ்ரேயசகராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசா கர்மயோகோ விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். சோ செயலை துறப்பது அப்படின்னா செய்யாம இருக்கிறது கிடையாது, செயல்கள் செய்யாம இருக்கிறது கிடையாது, செயல்களுடைய பலன்களை துறப்பது. சோ அது சிறந்ததா, அதுவும் சரி, பக்தியோடு செயல்படுவதும் சரி, பக்தியோடு நம்மளுடைய காரியங்களை எல்லாம் செய்து கொண்டே இருக்கிறதும் சரி, ரெண்டுமே வந்து முக்திக்கு வழிகாட்டும். ஆனா இதுல விச் இஸ் த பெஸ்ட் அப்படின்னு கேட்டாரு இல்லைங்களா, அதுக்கு வந்து சொல்றாரு செயலை துறப்பதை விட, சோ துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்தது. சோ பக்தி தொண்டுதான் சிறந்தது அப்படின்னு பகவான் வந்து இங்க அடிச்சு சொல்லிட்டார். சோ பக்தி தொண்டு அப்படிங்கிறது நம்மை வந்து எல்லா வகையான பற்றுக்களிலிருந்தும் எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் நம்மை விடுவிக்க கூடியது. சோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஏன் பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னா, இல்லைன்னா நம்ம வந்து கம்ஃபர்ட் ஜோன்லயே வாழுவதற்காக வந்து நம்ம விளைகின்றோம். சோ இன்னும் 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 கம்ஃபர்ட், ஒரு சின்ன வீட்டுல இருக்கோம், ஒரு ஒண்டு குடித்தனத்துல இருக்கிறோம், அப்புறம் வந்து ஒரு தனியா ஒரு பிளாட்டுக்கு போறோம், 1 பெட்ரூம், அடுத்தது வந்து 2 பெட்ரூம், அப்புறம் வந்து ஒரு தனி வீட்டுக்கு போலாம், அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு வில்லா மாதிரி கொஞ்சம் பெருசா, அப்புறம் இன்னொரு தோட்டத்தோட சேர்ந்த மாதிரி, அந்த மாதிரி நம்ம வந்து நம்மள வந்து கம்ஃபர்ட்லயே வச்சிருக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம அந்த கம்ஃபர்ட்டை தேடி போகும்போது நம்ம வந்து முயற்சிகள் நிறைய செய்கின்றோம், நம் பலநோக்கு செயல்கள் நிறைய செய்கின்றோம். அந்த செயல்கள்னால நம்ம மறுபடியும் நம்ம வந்து இந்த சைக்கிள்ல, பிறப்பு இறப்பு சைக்கிள்ல வந்து நம்ம மாட்டிக்கிறோம். சோ நம்ம நிறைய பிறவிகள் எடுக்க வேண்டி இருக்கிறது. நம்மளுடைய இந்த மனித பிறப்பின் நோக்கம் என்ன அப்படிங்கறத வந்து நம்ம மறந்துடுறோம். சோ அந்த கம்ஃபர்ட் ஜோனை நோக்கி போகும்போது மனித பிறப்பு நிறைய பல கிளைகளுக்கு கிளைகள் அப்படின்னா பிறவிகளுக்கு தாவி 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 நாம் சென்று கொண்டே இருக்கிறோம். சோ அந்த மாதிரி செய்வதை விட, அந்த மாதிரி இருக்கிறதை விட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்தியோடு செயல்பட்டோம் என்றால், பக்தியோடு செயல்படுதல் அப்படிங்கிறது தான் சிறந்தது அப்படின்னு இங்க வந்து பகவான் வனக்கு விளக்கம் தருகிறார். அர்ஜுனருக்கு மட்டுமில்ல, அந்த விளக்கம் நமக்கும் கூடத்தான். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இன்னொன்னும் கூட நம்ம வந்து நினைச்சுக்கணும், இது எல்லாமே பகவானுடைய சொத்து. இந்த பகவானுடைய இந்த சொத்தை நாம் கொஞ்ச நாள அனுபவிக்க போகிறோம்.
இன்னைக்கு இது நம்மளோட சொத்தா இருக்கிறது, நாளைக்கு வந்து அது வேறொரு சொத்தாக நம்முடைய பிள்ளைகளுடைய சொத்தாக மாறும். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அது பேர பிள்ளைகளின் சொத்தாக மாறும். இல்ல வித்துட்டோம் அப்படின்னா வேற யாருக்காவது போயிடும். சோ அந்த மாதிரிதான் இருக்குமே ஒழிய இது எல்லாத்துக்குமே ப்ரொப்ரைட்டர் யாரு அப்படின்னு கேட்டா பகவான் மட்டும்தான். இதையெல்லாம் கொஞ்ச காலம் நாம் அனுபவிக்க பிறந்திருக்கிறோம். சோ இது என்னுடையது அப்படின்னு நம்ம வந்து நினைக்க கூடாது. எது நம்மளதோ அதை வந்து பகவானின் திருப்திக்காக வந்து நாம் வந்து அதை வந்து உபயோகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஞானம் வந்து நம்மளுக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்க என்ன அப்படின்னு கேட்டா கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. நிர்கா அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தார். அவர் வந்து நிர்கா மகாராஜா. அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா ஆஹ் நிறைய தானங்கள் செய்வார், நிறைய தர்மங்கள் செய்வார். அப்படி ஒரு பிராமணர் வந்து தானம் கேட்டு வருகிறார். அவர் தானம் கேட்டு வரும்போது அவருக்கு 10,000 பசுக்களை வந்து தானமாக கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார் அப்படின்னா அந்த கொம்புகளில் எல்லாம் பொன்னாலும் மணியாலும் அலங்காரம் பண்ணி பட்டு வஸ்திரங்கள் எல்லாம் சாத்தி அந்த பசுக்களை எல்லாம் அந்த பிராமணருக்கு வந்து தானமாக கொடுக்கிறார். தானமாக கொடுத்தார். ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போயிட்டார். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு பிராமணர் வருகிறார். அவருக்கும் இதே மாதிரி 10,000 பசுக்களை வந்து தானமாக கொடுக்கிறார் நிர்கா மகாராஜா. அப்போ ஃபர்ஸ்ட் பிராமணருக்கு 10,000 பசுக்கள் கொடுத்தார் பாத்தீங்களா, அந்த பசு கூட்டத்திலே இருந்த ஒரு பசு சாயந்தரம் மேய்ஞ்சிட்டு அது என்ன பண்ணுச்சு, வழக்கத்தின் காரணமாக அது மன்னருடைய கொட்டிலுக்கே வந்து சேர்ந்து விட்டது. எப்ப ஃபர்ஸ்ட் பிராமணருக்கு தானம் கொடுத்தாரோ அன்னைக்கு சாயந்தரமே மன்னரோட கொட்டிலுக்கு வந்துருச்சு. அது மன்னருக்கு தெரியுமா? இதெல்லாம் பாத்துக்கிறதுதான் மன்னரோட வேலையா? இல்ல, அது தெரியாது. அப்போ 2வது பிராமணர் வந்து தானம் கேட்கும் போது இந்த பசுவும் அந்த 2வது பிராமணருக்கு கொடுக்கப்பட்ட கூட்டத்தோட சேர்ந்து 10,000 பசுவாக கொடுக்கப்பட்டு விட்டது. சோ கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஃபர்ஸ்ட் பிராமணருக்கு தெரிய வருகிறது, ஒரு பசு நம்மளுடைய இதுல குறையுது அப்படின்னு தெரிய வருகிறது. அந்த பசு அடுத்த பிராமணருடைய கொட்டிலே இருப்பதையும் வந்து பார்க்கிறார். சோ அதுக்காக வந்து மன்னர்கிட்ட வந்து கேட்கிறார், எப்படி எனக்கு தானமாக கொடுக்கப்பட்ட பசுவை இன்னொரு பிராமணருக்கு நீங்க தானமாக கொடுப்பீர்கள் அப்படின்னு ரொம்ப வாக்குவாதம் செய்கிறார். அப்போ மன்னர் வந்து எனக்கு தெரியாமல் நிகழ்ந்து விட்ட தவறு இது, நான் உங்களுக்காக வேற எவ்வளவு வேணாலும் தர்றேன், இன்னும் ஒரு 1000 பசுக்களை வேணாலும் உங்களுக்கு தானமாக தருகிறேன் அப்படின்னா, நான் உங்ககிட்ட தானம் தான் கேட்டு வந்தேன், பிச்சை கேட்டு வரவில்லை. ஏன்னா அந்த காலத்துல பிராமணர்கள் எல்லாம் சத்திய யுகத்துல ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. அதனால அவர் வந்து ரொம்ப கோவப்படுறார். அப்புறம் வந்து சபிச்சிடுறார். 2 பிராமணர்களும் வந்து சண்டை போடுறாங்க. அந்த பிராமணரும் வந்துட்டார். 2 பிராமணரும் ஒத்துக்கல. அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் பிராமணர் வந்து இவரை வந்து நீ வந்து ஒரு பள்ளியா போகணும் அப்படின்னு சொல்லி சபிச்சுட்டு போயிடுறாரு. சோ இவர் வந்து அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. மன்னர் நிர்கா பலனளிக்கும் தானங்களை செய்தார். ஆனால் ஒரு தவறு நேர்ந்தது. இரு பிராமணருக்கும் அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பள்ளியாக பலகாலம் கிணற்றில் வாழ்ந்தார். சோ அப்ப வந்து அவர் வந்து அடுத்த பிறவி அந்த இது முடிஞ்சோன்னா அவர் வந்து இறந்து போயிடுறார். இறந்ததுக்கு அப்புறமா வந்து அவர் பள்ளியா போறார். பள்ளியா போகும்போது யமதர்மராஜன் கிட்ட போய் நிற்கிறார். நீ வந்து நிறைய புண்ணியங்களை செய்திருக்கிறாய் மன்னனே, ஆனா ஒரே ஒரு தப்பு பண்ணிட்ட. நீ வந்து எதை ஃபர்ஸ்ட் அனுபவிக்க விரும்புற? பள்ளியா போய் அந்த துன்பத்தை ஃபர்ஸ்ட் அனுபவிக்கிறியா, இல்ல நீ பண்ணின புண்ணியங்களுக்காக நிறைய வந்து சொர்க்கத்துல நிறைய வந்து எல்லாமே இருக்குது, அதையெல்லாம் போய் வசதிகள் எல்லாமே இருக்குது, அதையெல்லாமே அனுபவிக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது இந்த மன்னர் வந்து நான் ஃபர்ஸ்ட் இதை என்னுடைய இந்த துன்பத்தை ஃபர்ஸ்ட் நான் அனுபவிக்கிறேன்னு சொல்லிடுறாரு. சோ பள்ளியா போயிடுறாரு. பள்ளியாக ஒரு பெரிய காட்டிலே வந்து ஒரு கிணத்துக்குள்ள ரொம்ப காலமா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணருடைய பிள்ளைகளும் அந்த இதுல வந்து விளையாடுறாங்க, அந்த வனத்திலே வந்து விளையாடுறாங்க. அப்போ தண்ணி இருக்குமா, தண்ணி தாகம் எடுக்குது. அப்ப தண்ணி இருக்குமான்னு எட்டி பார்க்கும்போது ஒரு பெரிய பள்ளி ஜெயண்ட் சைஸ்ல இருக்குது. அதை பார்த்தோன்னா ஓடுறாங்க. போய் பகவான் கிட்ட சொல்றாரு. பகவானும் வர்றார். பகவான் வந்து அவருடைய இடது கையை வந்து இப்படி உள்ள விடுறார். சோ அவருடைய கை பட்ட உடனேயே அந்த பள்ளி அந்த நிர்கா மகாராஜாவாக வந்து மறுபடியும் வந்து உருவம் எடுக்கிறார். அப்ப வந்து யாருன்னு கேட்கும் போது நான் இந்த மாதிரி இருந்தேன், இதெல்லாம் செஞ்சேன், அவருடைய பிராமணர்களுடைய சாபத்தினால நான் இந்த மாதிரி வந்துட்டேன் அப்படின்னு வந்து அங்க நடந்தது எல்லாம் சொல்கிறார். சோ இது எதனால ஏற்பட்டது அப்படின்னா,
நான் செய்கின்றேன், நான் தானம் கொடுக்கின்றேன், அந்த புண்ணிய பலன்கள் எல்லாம் எனக்குத்தான் அப்படின்னு நினைச்சதுனால வந்தது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், என்ன காரியங்கள் செய்தாலும் சரி, இந்த உலகமே வந்து பகவானுடைய சொத்து, இதுல கொஞ்சம் நான் வச்சிட்டு இருக்கேன் இப்போ, இத வந்து பகவான் வந்து தானம் கொடுக்க சொல்கிறார், அதை நான் தானம் கொடுக்கிறேன் அப்படின்னு வந்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி தானம் கொடுத்திருந்தா அந்த மன்னருக்கு இந்த வந்து வீழ்ச்சி ஏற்பட்டிருக்காது. அதேதான் நம்மளும் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். யாருக்கு என்ன நல்லது செஞ்சாலும் சரி, ஒரு கோயில் கட்டுமான பணிக்கு நம்ம உதவி செய்யறோமா, இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேஷண்ட்டுக்கு ஏதாவது பண்றோமா, இல்ல பள்ளி குழந்தைகளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றோமா, என்ன பண்ணாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. நம்ம என்ன பண்ணணும், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி செய்யணும். பகவானுடைய சொத்து இது அப்படின்னு நம்ம எடுத்து கொடுக்கணும். அப்படி அந்த பாவத்தோட கொடுக்கும் போது அந்த புண்ணியங்களும் நமக்கு வேண்டாம், பாவங்களும் நமக்கு வேண்டாம். புண்ணியம் வந்தாலும் நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கேன், அதை அனுபவிக்க இன்னொரு பிறவி எடுக்கணும். அந்த பிறவியில நம்ம மனுஷனா பிறப்போமான்னு தெரியாது. மனிதனா பிறந்தா மட்டும்தான் பக்தி செய்ய முடியும். சோ அந்த சிக்கல்ல நம்ம மாட்டிக்க கூடாது. சோ புண்ணியமும் வேண்டாம், பாவமும் வேண்டாம். சோ பகவான் கிட்ட அர்ப்பணிச்சிட்டோம்னா அந்த விளைவுகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா. கர்மயோகா அல்லது கர்ம சந்நியாசா, மறுபடியும் கேட்கிறார், என்னன்னு பார்க்கலாம். நேயச நித்ய சந்நியாசி யோனத்வேஷ்டின காங்க்ஷதி நிர்பந்தோகி மகாபாகோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசியாவான். சோ ஒரு சந்நியாசி அப்படின்னா எப்படி இருக்கணும், அதுக்கு டெபனிஷன் தான் இங்க கொடுக்கிறார். சோ தனது செயல்களின் விளைவுகளில், நம்ம ஒரு காரியம் ஒரு சன்னியாசி வந்து ஏதோ ஒண்ணு செய்யறார், அதனால வந்து நல்லது நடந்தாலும் சரி அவர் கண்டிப்பா நல்லது நினைச்சுதான் செய்வார். சில சமயங்கள்ல ஏதாவது தவறி வேறாவது நடந்துட்டாலும் சரி அது மேல விருப்போ அவர்களுக்கு வெறுப்போ எதுவுமே கிடையாது. நான் அன்னைக்கு சொன்னேன் பாத்தீங்களா, புத்தர் வந்து நகர்வலம் வரும்போது ஒருத்தர் வந்து ரொம்ப திட்டுவார், ஆனா அவர் வந்து ஒண்ணுமே பேச மாட்டார், போய்கிட்டே இருப்பார் அப்படின்ட்டு. அத விருப்பம் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அவங்க பாட்டுக்கு பிச்சை எடுத்து பிச்சாந்தேகின்னு சொல்லிட்டே போவாங்க. ஏதாவது திட்டினாலும் சரி, ஏதாவது பிச்சை இட்டாலும் சரி, எதையுமே வந்து அவங்க வந்து சரிசமமா தான் எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு அந்த விளைவுகளிலே வந்து விருப்பம் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. சோ அப்படிப்பட்டவன் தான் நிரந்தரமான சந்நியாசி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். சோ பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா அப்படிங்கிறாரு. சோ அர்ஜுனரை வந்து புகழ்ந்து பேசுகிறார். எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ளான். அந்த சன்னியாசி வந்து எப்படி இருக்கிறான் அப்படின்னா, அவனுக்கு வந்து விருப்பு வெறுப்பு கிடையாது. அப்போ இருமைகளிலிருந்து விடுபட்டு இருக்கிறான். இருமைகள் அப்படின்னா என்ன, டுவாலிட்டிஸ். அவர் டுவாலிட்டிஸ்னா என்ன, இன்பம் துன்பம், அப்புறம் வந்து வெப்பம் குளிர், எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. மானம் அவமானம் எதுவுமே கிடையாது. மானமும் அவங்களுக்கு ஒண்ணுதான், அவமானமும் ஒண்ணுதான். சோ அந்த மாதிரி டுவாலிட்டிஸ் இருமைகளிலிருந்து விடுபட்டு இருக்கிறான். சோ அவன் அந்த மாதிரி விடுபட்டுட்டா அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் பந்தங்கள் எல்லாமே வந்து அவங்க ஈஸியா வந்து வெளியில வந்துருவாங்க, எளிதில் வென்று விடுவார்கள். அவங்களுக்கு வந்து பௌதீக பந்தங்கள், மெட்டீரியல் டிசைர்ஸ் இருக்காது. சோ அந்த மாதிரி வந்து எந்த ஆசைகளும் இல்லாததுனால பற்றுக்களில் இருந்து வெளிவந்து விடுகிறார்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் முழுமையாக முக்தி அடையும் ஆத்மாக்கள் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து நம்மளுக்கு சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ அப்போ முதல் ஸ்லோகம் என்ன சொல்கிறது, நம்முடைய திருப்திக்காக செயல்படக்கூடாது, பகவானை திருப்தி செய்கின்ற செயல்களுக்கு மட்டுமே நம்ம வந்து செயல்படணும். அப்படிப்பட்டவன் தான் உண்மையான சன்னியாசி அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஹரிதாஸ் தாக்கூர். ஹரிதாஸ் தாக்கூர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, ஒரு முகலாய குடும்பத்திலே பிறந்தவர், ஒரு முஸ்லிம் குடும்பத்திலே பிறந்தவர். ஆனால் மிகச்சிறந்த கிருஷ்ண பக்தர். சோ மிகச்சிறந்த கிருஷ்ண பக்தர். அவர் வந்து ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவைகள் வந்து கிருஷ்ணநாமத்தை சொல்லுவார். சோ ஒரு மாலையில வந்து 108 இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு 108 ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அது ஒரு மணிக்கு சொல்லுவோம். அப்படி 108 தடவை சொல்லினோம்னா அது ஒரு மாலை. அந்த மாதிரி இவர் வந்து ஒரு நாளைக்கு
3 லட்சம் தடவைகள் வந்து பகவானுடைய நாமத்தை வந்து ஜபம் செய்கின்றார். சோ அப்படிப்பட்ட கிருஷ்ண பக்தர் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் மத்த வேலையெல்லாம் செய்வார். 22 மணி நேரம் வந்து ஜபத்திலேயே தான் உட்கார்ந்திருப்பார். சோ அப்ப யாருடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது? முகலாயர்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அப்ப சும்மா விடுவாங்களா? ஒரு முகலாயர் கிருஷ்ண பக்தர் இருக்க கிருஷ்ண பக்தராக இருக்கிறதுக்கு விட மாட்டாங்க. எல்லாரும் போய் ராஜா கிட்ட போய் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே ராஜாக்கு ரொம்ப கோபம். என்ன பண்றது? நிறைய என்னென்னமோ வழியெல்லாம் பண்ணி பாக்குறாங்க. வேற எந்த வழியும் வந்து அவரை வந்து மாத்த முடியல. எந்த வழியிலும் மாத்த முடியல. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு வேசி ஸ்திரீ. சோ அந்த அந்த ஸ்திரீயை வந்து அவருடைய மனத்தை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லி அனுப்புறாங்க. நீ போய் அவருடைய மனசை மாத்தி அவரை வந்து கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த ஸ்திரீயும் வந்து இவர்கிட்ட வந்து ஹரிதாஸ் தாக்கூரை வந்து பார்க்க வர்றாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தா இவர் வந்து நாமஜபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து என்ன சொல்றார்? நான் உங்களோடு இருக்கணும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்படியாம்மா, நான் வந்து எனக்கு எப்பவுமே ஒரு பழக்கம் இருக்கு. நான் வந்து இந்த ஜபம் செய்கின்ற பழக்கம் எனக்கு வந்து 3 லட்சம் தடவைகள் வந்து எனக்கு வந்து நாம ஜபத்தை முடிக்காமல் நான் பச்சை தண்ணீர் கூட அருந்த மாட்டேன். நீ அப்படி ஓரமா உட்காரு. நான் வந்து ஜபத்தை முடிச்சுட்டு நான் உன்னுடைய ஆசையை வந்து தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாரு. ஜபம் பண்றார் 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 பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இந்த அம்மாவும் பொறுத்து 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 பார்த்தாங்க. நைட் ஆயிடுச்சு, சரின்னு போயிட்டாங்க. அடுத்த நாள் வந்தாங்க. அடுத்த நாளும் இதே கதை தொடர்ந்தது. அதுக்கு அடுத்த நாளும் இதே கதையே தொடர்ந்தது. சோ 3 நாளுக்கு அப்புறமா அந்த 3 நாளும் இந்த ஸ்ரீ வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பகவானுடைய அந்த நாமத்தை வந்து சிரவணம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சிரவணம் பண்ண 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 அவருடைய மனது, அந்த அம்மாவோட மனது வந்து ரொம்ப வந்து தூய்மை அடைந்தது. அப்புறம் கடைசியில வந்து 3வது நாள் வந்து ஹரிதாஸ் தாக்கூரோட கால்ல வந்து விழுந்துடுறாங்க. நான் வந்து வந்ததோட நோக்கம் வேற, தவறான நோக்கத்தோட நான் வந்தேன். என்னை வந்து இந்த மாதிரி சொல்லி அனுப்பினாங்க. ஆனா நான் இப்போ உங்களுடைய சீடனாக, உங்களுடைய சிஷ்யையாக என்னை ஏற்றுக்கொள்ளணும். என்னோட மனசு இப்ப தூய்மையா இருக்கு. என்னோட மனசுல கிருஷ்ண பக்தியை தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதாஸ் தாக்கூர் என்ன சொல்றார்? சரிமா, நீ வந்து இத்தனை காலம் வந்து தவறான வழியிலே வந்து சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்க. நீ அதை எல்லாமே போய் கிருஷ்ண பக்திக்கு, இந்த கிருஷ்ண கைங்கரியத்துக்கு செலவு பண்ணிட்டு நீ வா அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் போய் அதே மாதிரி செய்து கொடுத்து வர்றாங்க. அவங்க வந்து இந்த ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட வந்து கிருஷ்ண பக்தையாக ஒரு வந்து வேசி ஸ்திரியாக இருந்து ஒரு மிகச்சிறந்த பக்தியாக வந்து மாறுகிறார். சோ இந்த மாதிரி பக்தி மார்க்கத்துல அவரை மாத்த வந்து இவங்க மாறி போயிட்டாங்க. இதுதான் ஹரிதாஸ் தாக்கூரோட கதை. ஹரிதாஸ் தாக்கூர் மாதிரியான ஒரு பக்தரை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. அதனால ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணினார்? இவருக்கு இவ்வளவு நாமங்கள் ஒரு நாளைக்கு சொல்றதுனால இவருக்கு நாமாச்சாரியார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையே கொடுத்தார் அப்படின்னு நம்ம சைத்தன்ய சரிதாமிரத்துல படிப்போம். ஹரே கிருஷ்ணா. ब्रह्मण्यादाय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पावेन பத்மபத்ரம் இவாம்பசா. பத்மபத்ரம் இவாம்பசா. பத்ம அப்படின்னா தாமரை, பத்திரம்னா இலை. சோ இது என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவது இல்லையோ அதே போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை. சோ இந்த தாமரை இலை வந்து எங்க இருக்குது? தண்ணிக்குள்ளதான் இருக்குது எப்பவுமே, அது இல்லைங்களா? ஆனா தண்ணி ஒரு சொட்டாவது அது மேல ஒட்டுதா? இல்ல. அந்த மாதிரி பற்றில்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. நம்மளுடைய கடமைகளை வந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுல வந்து பர்ஃபெக்டா பண்ணணும். அப்படி இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. அதுவும் பகவானுக்கு பிடிக்காது. நம்ம யார் யாருக்கு அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், நம்ம எங்க வேலை செய்யறோமோ அந்த இன்ஸ்டிடியூஷனோ ஏதோ ஒண்ணு அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், சோ இந்த மாதிரி சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் வந்து பர்ஃபெக்டா பண்ணணும். ஆனா பண்ணும்போது எப்படி பண்ணணும்? பற்றில்லாமல் பண்ண வேண்டும். சோ பற்றில்லாம பண்ணும்போது அத வந்து அதனுடைய பலன்களை எல்லாம் வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும். பகவானே, நீங்க சொல்றீங்க, நான் செய்யறேன். அது நம்மளுக்கு என்ன கிடைச்சாலும் சரி, அது பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும். அர்ப்பணிச்சிட்டோம்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, தாமரை இலையை வந்து தண்ணி எப்படி தீண்டாதோ அந்த மாதிரி நம்ம அந்த பாவ விளைவுகள் வந்து நம்மை வந்து தீண்டாது. பாவ விளைவுகள் எல்லாம் பஞ்சிலே இட்ட நெருப்பிலே இட்ட பஞ்சை போல தூசியாகிவிடும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா.
அடுத்தது பிரபு. இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகேஷ பண்டிதா சமதர்ஷினக. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். சோ இப்ப ஆச்சாரியர்கள், அடக்கமுள்ள பண்டிதர்கள் யாரு? ஆச்சாரியர்கள். மிகப்பெரிய மத்துவ ஆச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், ஸ்ரீல பிரபுபாதா, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சாரியர்கள். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உண்மை ஞானத்தின் வாயிலாக அவங்க ஞானத்தை முற்று பெற்றவர்கள், தெய்வத்தை கண்டவர்கள். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னடக்கம் உள்ள பிராமணன், ஒரு பிராமணனை பார்க்கிறார்கள், ஒரு பசுவையும் பார்க்கிறார்கள், ஒரு யானையை பார்க்கிறார்கள், ஒரு நாயை பார்க்கிறார்கள், நாயை உண்கின்ற சண்டாளனையும் பார்க்கின்றார்கள். ஆனா இவங்க எல்லாரையுமே எப்படி பார்க்கிறார்கள்? அந்த ஆச்சாரியர்கள் சமநோக்கிலே காண்கிறார்கள். எப்படி சமமா பார்க்க முடியும்? நாயையும் பிராமணனையும் எப்படி ஒன்னா பார்க்க முடியும்? யானையையும் நாயையும் எப்படி ஒன்னா பார்க்க முடியும்? இது பிராமணன் அப்படிங்கிறவங்க வேற, மனித சமுதாயம், இதெல்லாம் நாய் பூனைகளாச்சே. சோ ஸ்பீசிஸ் டிஸ்கிரிமினேஷன் வேற இருக்குது. இவங்களை எல்லாமே எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா அப்படிதான் பாக்குறாங்க. எப்படி பார்க்க முடியுது அப்படின்னா, எல்லோருடைய மனதிலும் பகவான் பரமாத்மாவாக அமர்ந்திருப்பதுதான் அவங்களுக்கு தெரியுதே ஒழிய, இது ஒரு நாய், இது நாயை தின்கின்ற சண்டாளன், இது பிராமணன், இது பசு அப்படிங்கிற அவங்க டிஸ்கிரிமினேஷனே அவங்களுக்கு கிடையாது. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேஷ பண்டிதா சமதர்ஷினக. சோ ஆச்சாரியர்கள் எல்லோருமே எல்லா ஜீவாத்மாக்களையும் எப்படி பார்க்கிறார்கள்? சமநோக்கிலே பார்க்கிறார்கள். சமதர்ஷினக, சமமாக பார்க்கிறார்கள். எல்லோருடைய மனதிலும் இருக்கின்ற பரமாத்மா தான் அவர்களுக்கு தெரிகிறதே ஒழிய, அவர்களை எல்லாம் பார்க்கும்போது நாயாகவோ பிராமணனாகவோ தெரிவது கிடையாது. இதுதான் இங்க சொல்லப்படுகிறது. ஆனா நம்மெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அது நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா? சோ நம்ம அந்த மாதிரி பார்க்க முடியுமா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. இந்த அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு போக முடியுமா அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியல. எல்லாத்தையும் ஒண்ணா நம்ம பார்க்க மாட்டோம். நம்மளுக்கு நிறைய இந்த பாகுபாடு எல்லாம் இருக்கு. இவங்களை எனக்கு பிடிக்கும், இவங்களை எனக்கு பிடிக்காது, அந்த மாதிரி நிறைய பாகுபாடு எல்லாம் இருக்குது. அவங்கள அந்த பிடிக்காதவங்க வந்தா ஒரு மாதிரி நடந்துக்குவோம், பிடிச்சவங்க வந்தா ஒரு மாதிரி நடந்துக்குவோம். எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு பார்த்தாவே பிடிக்கல அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. நம்மனால ஏன்னா நம்ம இந்த மனித இயல்பு, இந்த கலியுகத்துல மனித இயல்புகள் இந்த மாதிரி இருக்கிறது. சோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம இந்த மனித நிலையில் இருந்து தெய்வீக நிலைக்கு உயர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பகவான் இந்த பகவத்கீதையே சொன்னார். சோ அடக்கமுள்ள பண்டிதர்கள் இந்த மாதிரியாக நடந்து கொள்ளுவார்கள். அப்போ ஒரு தடவை விவேகானந்தர் ஒரு சத் சங்கத்துக்காக போறார், ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக போறார். அப்ப முதல்ல எல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ஒரு இளைஞராக இருந்தார். சோ ரொம்ப கருப்பா, வெடுவெடுன்னு, ஒல்லியா அந்த மாதிரி இருப்பார். சோ எல்லாருமே விவேகானந்தரை அந்த கூட்டத்திலே யாருமே பார்த்தது கிடையாது. அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தவர்கள் யாரும் அவரை பார்த்தது கிடையாது. சோ அவர் வருவார் அப்படின்னு நினைச்சிட்டு, பெரிய கார்ல வருவார் அப்படின்னு நினைச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு, மாலை மரியாதை எல்லாம் செய்வதற்காக அந்த ஷால் எல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மாலை எல்லாம் கார்லன்ஸ் எல்லாம் வச்சுட்டு. அப்ப ஒரு வெடுன்னு ஒரு கருப்பா ஒரு பையன் சைக்கிள்ல வர்றார், குடுகுடுன்ட்டு. வந்தோடனே அங்க இருக்கிற வாட்ச்மேன் என்ன பண்றாரு? எங்க வந்த போ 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 ஓரமா போ ஓர போ போ அப்படின்னு துரத்துறார். சோ அவர் பேசாம வந்துட்டார் திரும்பி. அதுக்கப்புறமா பெரிய ஒரு கார் வருது. கார் வந்த உடனே அந்த கார்ல இருந்து ஒரு குச்சிக்கு கோட்டு சூட் எல்லாம் போட்டுட்டு அத குடிச்சிட்டு நிக்கிறார். அந்த வெடுன்னு வெள்ளையா வந்தார் இல்லையா அவர். அப்போ எல்லாரும் திகைத்து போய் விடுகிறார்கள். யாருக்கு மாலை போடுவது அப்படின்னு தெரியல. சோ அப்ப அவர் கேட்கிறார், நீங்க என்னுடைய தோற்றத்தை தான் மதித்தீர்கள். சோ எனக்குள்ள இருக்கிற ஆன்மாவை நீங்க பார்க்கல, நான் என்னுடைய ஞானத்தை பார்க்கல, நீங்க என்னுடைய தோற்றம் தான் உங்களுக்கு தெரிஞ்சது. நான் ஒல்லியா, யாருமே அப்படித்தானே, நம்மளே அப்படித்தானே நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இல்லையா டிவோட்டிஸ்? நம்மளும் தானே அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். எஸ் ஆர் நோ? யாராவது சாட்ல போடுங்க.
அனந்த்குமார் பிரபு ரைஸ் பண்ணிருக்கிறார் ஹேண்ட். நீங்க சாட்ல போடுங்க பிரபு, எஸ் ஆர் நோன்னு போடுங்க. நம்மளா இருந்தாலும் அப்படிதாங்க நினைச்சிட்டு இருப்போம். எஸ். சோ அந்த மாதிரி எஸ் மாதாஜி, எஸ். தேங்க்யூ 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 மாதாஜி, தேங்க்யூ பிரபு. சோ அந்த மாதிரி நம்ம வெளி தோற்றத்துக்கு தான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோம். சோ ஒரு புக்கை அதோடைய அட்டையை வைத்து மதிப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் வெளி தோற்றத்தை வைத்து நாம் யாரையுமே மதிப்பிடக்கூடாது. நமக்குள்ள இருக்கிற ஆன்மாவைத்தான் நம்ம பார்க்க வேணும். எஸ் மன்னன் பிரபு, எஸ் பிரபு. சோ நம்மளுடைய வெளி தோற்றத்துக்கு இனிமே இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இத்தனை நாள் நம்மளுக்கு சொல்லி தரல, நம்மளுக்கு தெரியல. சோ இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? அதை கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் நம்ம லைஃப்ல. சோ வெளித்தோற்றத்துக்கு இது கொடுக்காம, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம, ஒருவருடைய அந்த குணநலன்களுக்கு சோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நம்ம இந்த பகவத்கீதை வகுப்புல அட்டன் பண்ணினதுக்கான பலனை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அடைவோம் அப்படிங்கிறது திண்ணம். சோ இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு அதுதான் சொல்றது. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிகஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேஷ பண்டிதா சமதர்ஷினக அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. சோ அவங்க அந்த மாதிரி ஆச்சாரியர்கள் மாதிரி ஒரு நாய்க்கும் ஒரு மனிதனுக்கும் கூட டிஃபரன்சியேஷன் இல்லாம வச்சிருக்காங்க. ஆனா நம்ம அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு நாயும் நம்மளும் ஒரே தட்டுல நாய் நம்ம வீட்டுல பெட்ஸ் இருந்தா கூட நாயும் நம்மளும் ஒரே தட்டுல சாப்பிடுவோமா அப்படின்னா இல்லைங்களா? நம்ம அதுக்குன்னு ஒரு லிமிட் வச்சிருக்கிறோம். சோ அந்த மாதிரிதான் நம்ம பார்ப்போம். ஆனா ஆச்சாரியர்கள் எல்லாருமே ஒரே மாதிரிதான் நடத்துகிறார்கள். சோ அந்த மாதிரி உயர்ந்த குணம் உள்ளவர்கள் தான் ஆச்சாரியர்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். 22வது ஸ்லோகம். ஏகி சம்ஸ்பர்ஷஜா மோகா துக்கயோனய ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய நதே சூரமதே புதக. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வது இல்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவது இல்லை. சோ அறிவுடையோன் யாரு அப்படின்னு முதல்ல பகவான் ஒரு டெபரேஷன்ல சொல்லிட்டாரு இல்லைங்களா? சோ மெட்டீரியல் டிசைர்ஸ் இல்லாம, சென்ஸ் கிராட்டிபிகேஷன் எல்லாம் இல்லாம, பற்று இல்லாம நம்ம கடமைகளை சரிவர செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம எதோட தொடர்பு கொண்டாலும் சரிதான், நமக்கு அதனால இன்பமும் வரும் துன்பமும் வரும். சோ நம்ம கிட்ட இந்த மொபைல் இருக்கு. இந்த மொபைல்னால நம்மளுக்கு பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு இல்லைங்களா? இதுக்கு அடிக்ட் ஆனி போனவங்க எத்தனை பேரு, இதுல ரம்மி விளையாண்டு எத்தனை பேர் உயிரை விடுறாங்க. சோ இது மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள். பிளஸ் ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பழத்தையும் வெட்டலாம், ஒருத்தரோட கழுத்தையும் வெட்டலாம். சோ அந்த மாதிரி நம்ம எதோட தொடர்பு கொண்டாலும் சரி, நம்ம அதை எப்படி யூஸ் பண்றோம் அப்படிங்கிற பொறுத்துதான் நமக்கு பலன். சோ அந்த ஜடப்புலனோட எதனோட தொடர்பு கொண்டாலும் சரி. ஆனா இதே மொபைலை வச்சு நம்ம கிளாஸ் அட்டன் பண்றோம் இல்லைங்களா? அது நம்மளுக்கு எதை கொடுக்கும்? நம்மளுக்கு பக்தியை வளர்க்கும், ஆன்மீக பாதையிலே அழைத்து செல்லும். சோ இதுக்கு அடிக்ட் ஆகி யூடியூப்லயும், பேஸ்புக்லயும், இன்ஸ்டாகிராம்லயும் அந்த நேரத்தை செலவழிச்சிட்டு இருந்தா அது நம்மளுக்கு நம்ம வழி நடத்தாது, நல்ல வழியில் கொண்டு செல்லாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ ஜடப்புலன்களின் தொடர்பினால் ஏதோ ஒன்னோட நம்ம தொடர்பு வச்சிருப்போம். அதனால நம்மளுக்கு இன்பமும் வரும், துன்பமும் வரும். சோ இதனால அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வது இல்லை. சோ அறிவுடையன் யோசிச்சு பாக்குறான், எது இது நன்மையா தீமையா, சோ இதனால இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு அதை எத்தனை பர்சன்டேஜ் யூஸ் பண்ணணுமோ, எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவான், நல்லதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவான். அப்போ அப்படிப்பட்ட இன்பம், அதுல இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, அது இன்பம் வந்தாலும் சரி, ஓ இது நிலைத்திருக்கும் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி இருக்குன்னா அதுக்கு ஒரு முடிவு புள்ளியும் இருக்கு, அதனால அது சீக்கிரம் முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற தெளிவு இருக்கணும். அப்படிங்கிற தெளிவு அறிவுடையவனுக்கு, ஞானிகளுக்கு, ஆச்சாரியர்களுக்கு இருக்கிறதுனால அவர்கள் அதிலே வருகின்ற சந்தோஷத்தை பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடைவது கிடையாது. அவர்களுக்கு ரெண்டுமே ஒண்ணுதான், இன்பமும் துன்பமும் ஒண்ணுதான். சோ இங்க பாருங்களேன், இந்த ஆணைய குடிக்கிறதுக்குதான் கரும்பு எல்லாம் போட்டு ட்ராக் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த கரும்புக்கு ஆசைப்பட்டு
அது வந்து இங்க வந்து உள்ள குழிக்குள்ள விழுந்துருச்சு. இந்த மீன் கூட அதே மாதிரிதான் தூண்டில்ல புழுவை போட்டு வச்சிருந்தாங்க. அந்த புழு ஒரு ஜடத்தோட தொடர்பு கொள்றாங்க. அதனால அவங்களுக்கு துன்பம் வருகிறது. சோ இங்க வந்து என்ன அப்படின்னு பார்த்தா மான். சோ மானை வந்து ஏதோ துரத்திட்டு வருதுன்னு நினைக்கிறேன். இங்க இந்த பிக்சர் வந்து பார்க்கலாம். இதுல வந்து விட்டில் பூச்சிகள் சோ விளக்கை நோக்கி நகர்கிறது. அத வந்து என்னன்னு நினைச்சிட்டு போய் விழுந்து அதுல வந்து சாகுதுன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ இதனால ஜட தொடர்பு உடையவர்கள் ஜடத்திலே தொடர்பு கொண்டு விட்டாலே நம்மளுக்கு இன்பமும் வரும், துன்பமும் வரும். சோ அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றோம், ஒரு கத்தியை எப்படி ஹேண்டில் பண்றோமோ அந்த மாதிரி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. 23வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சக்னோதி ஹைவ யோசோடும் சரீர விமோசனாத் காமக்ரோதாத்பவம் வேகம் சயுக்த சுகி நரக. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். சோ நம்ம இந்த உடலை வந்து இறப்பதற்கு முன்பு நம்ம இந்த உடலை விடுவதற்கு முன்பு இந்த உடலை விட்டு நம்முடைய ஆன்மா வெளியேறுவதற்கு முன்பே கூட நம்ம வந்து இந்த ஜடப்புலன்களின் உந்துதல்களை சோ நம்ம ஜடப்புலன்கள் எது எதுன்னு நம்மளுக்கு தெரியும். 5 புலன்கள் இருக்கிறது. சோ கண், மூக்கு, நாக்கு, காது, காமம், கோபம் இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி உந்துதல்கள் சரிங்களா? இந்த மாதிரி உந்துதல்களை வந்து கட்டுப்படுத்தணும். அப்படி கட்டுப்படுத்த முடிஞ்சா அவன் இந்த உலகத்திலேயே இருந்தா கூட அவன் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. நம்மளுக்கு வந்து கோபம் வந்துருச்சுன்னா நான் என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியாது, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு நம்ம பேசுறோம் இல்லைங்களா? சோ நிறைய கொலைகள் நடக்கிறது. அவங்க கிட்ட போய் கொலையாளிகள் கிட்ட பேசி பார்த்தா எனக்கு அந்த ஒரு நிமிஷம் தான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, அந்த ஒரு நிமிஷத்துல நான் ஏதோ நான் செஞ்சு முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த ஒரு நிமிஷ கோபம் சோ அந்த ஒரு நிமிஷம் அந்த அவங்க அதை மட்டும் கட்டுப்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னைக்கு வந்து சிறைக்குள்ள இருந்திருக்க வேண்டாம். சோ அந்த மாதிரிதான் நம்மளுடைய எல்லா புலன்களையும் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். நாவினாலே வந்து நாவினால் சுட்ட புண் அப்படின்னு கேள்விப்பட்டு தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு இல்லைங்களா? நம்ம தெரியாதனமா ஏதாவது ஒரு வகையில வேகத்துல பேசிட்டோம் அப்படின்னா ஒரு அரைஞ்சா கூட மறந்துடுவாங்க. ஆனா வந்து அந்த வார்த்தைகள் வந்து அவங்க மனசுக்குள்ளேயே இருந்து எப்பவுமே வந்து அது ஒரு வடுவாகி போகும். அந்த வடுவை வந்து மாத்த முடியாது. சோ அப்ப நம்ம நாவை கட்டுப்படுத்த வேண்டும். சோ இந்த மாதிரி எல்லா புலன்களுடைய உந்துதல்களையும் வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அந்த மாதிரி கட்டுப்படுத்துறவங்க காமத்தையும் கோபத்தையும் கூட கட்டுப்படுத்த வேண்டும். காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்திட்டாங்கன்னா அவங்க வந்து நன்கு நிலை பெற்றவர்கள். அவங்களுக்கு இந்த உலகிலே துன்பமே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியுது எதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியாது. ஆனா இந்த நிலையை அடைவது அப்படிங்கிறது ஆச்சாரியர்களுக்கு கைவந்த கலை. நமக்கெல்லாம் மானிடர்கள் இந்த பௌதிகத்திலே இந்த இல்லறத்திலே இந்த கலியுகத்திலே சோ அதுவும் எந்த மாதிரியான இப்போ சிச்சுவேஷன்ல நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கறத நம்மளுக்கு தெரியும். சோ ஆனாலும் இப்போ இந்த பகவத்கீதை வந்து கிளாஸ்ல வந்து இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டதுனால நம்ம இதையெல்லாம் வந்து நம்ம கட்டுப்படுத்தினோம் அப்படின்னா அது நமக்குதான் நன்மை அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் 5.29 சாந்தி மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சாந்தி மந்திரம் அமைதிக்கான வழி. சோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். போக்தாரம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்வா மாம் சாந்தி ருச்சதி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன்
ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். சோ நம்ம அமைதியா வாழணும் இந்த உலகத்துல அப்படின்னா இந்த மந்திரத்தை கடைபிடிச்சா போதும், நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே அமைதி வரும். நமக்கு துன்பங்கள் வரதான் செய்யும். ஆனா அந்த துன்பங்களை அமைதியாக எதிர்கொள்வோம். அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுவோம். ரியாக்ட் பண்ண மாட்டோம், ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். சோ எல்லா யாகங்களுக்கும் யார் எந்த யாகம் கணபதி ஹோமம் பண்ணினாலும் சரி, சண்டி ஹோமம் பண்ணினாலும் சரி, அந்த யாகத்தின் பலன் யாருக்கு போய் சேரும் அப்படின்னு கேட்டா பகவான் விஷ்ணுவையே சென்று அடையும். ஏன்னா அவர்தான் யாகங்களின் தலைவர். யக்னோவை விஷ்ணு, யாகம் அப்படின்னாவே விஷ்ணு, விஷ்ணு அப்படின்னாவே யாகம். சோ யக்னோவை விஷ்ணு, நானே யாகம். அப்போ யாகத்தின் பலன்கள் எல்லாமே பகவானைத்தான் சென்று அடைகிறது. சோ அவர்தான் போக்தாராம் யக்ன தபசாம், நானே அனுபவிப்பாளர், ஐ ஆம் த என்ஜாயர் அப்படிங்கிறாரு. போக்தாராம் யக்ன தபசாம், எல்லா யாகங்களின் அனுபவிப்பாளர். சர்வலோக மகேஸ்வரம் அப்படிங்கிறாரு. எல்லா லோகங்கள், எத்தனை லோகங்கள், 7 14 லோகங்கள் இருக்கிறது. சோ அத்தனை லோகங்களுக்கும் தேவர்களுக்கும் தலைவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். அவங்களை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியவர் யார்? இந்த லோகங்களை எல்லாம் படைப்பவர், காப்பவர், அழிப்பவர் யார் அப்படின்னா அவர்தான். சோ அவருடைய கண் அசைவிலேயே எல்லாமே படைக்கப்படுகிறது. அவர் தேவைப்படும் போது எல்லாமே அழிக்கப்படுகிறது. எல்லாமே அவருடைய வயிற்றிலே தஞ்சமடைகிறது. அவருக்கு மறுபடியும் எப்ப தோணுதோ அப்ப மறுபடியும் அதை சிருஷ்டி பண்ணுவார். சோ எல்லாத்துக்கும் தலைவர் அவராகவே இருக்கின்றார். எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன், சுக்ருதம் சர்வபூதானா அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன? நான் உங்களுடைய வெல்விஷர் அப்படிங்கிறாரு. உயிர்வாழிகளின் உற்ற தோழன் அப்படின்னு சொல்றாரு. சோ அவரை விட இப்ப இருக்கிற நண்பர்கள் எல்லாமே முதுகுல குத்தாம இருக்க மாட்டாங்க. சோ நமக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. ஆனால் பகவானை நம்பினா அவர் என்னைக்குமே நம்மளை கைவிட மாட்டார். அவரை மாதிரி ஒரு வெல்விஷர், உற்ற நண்பன் நம்மளுக்கு யாருமே கிடைக்க மாட்டாங்க. சோ அவர்தான் அதனாலதான் சுக்ருதம் சர்வபூதானா, சுக்ருதம் சர்வபூதானம் அப்படின்னா எல்லா உயிர்வாழிகளுக்கும் வெல்விஷர் அப்படின்னா. ஞாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சோ இப்படி என்னை பற்றிய எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பவன் அவன் இந்த உலகிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அவனுக்கு ஜடத்துயரங்கள் வரலாம், ஆனாலும் அவன் மனசு அமைதியா இருக்கும். எல்லா துயரங்களையும் துன்பங்களையும் அமைதியாக எதிர்கொள்வான். ஏன்னா அவனுக்கு தெரியும் பகவான் எல்லாத்தையுமே செய்கின்றவர். நம்மனால எதுவுமே செய்ய முடியாது, அவர் சாங்ஷன் பண்ணாம எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தெரியும். அதனால அவர் அமைதியாக இருப்பார். சோ இதுதான் சாந்தி மந்திரம், அமைதி மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. போக்தாராம் யக்ன தவசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்வா மாம் சாந்தி ருச்சதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லோகம். சோ இதுதான் 5.29 5th சாப்டர்ல கடைசி ஸ்லோகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம எல்லாமே பகவான் தான் செய்யறார், எல்லாமே ஆல்ரெடி பிளான்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு சமயத்துல துவாரகால பூஜை பண்ணிட்டு இருக்கிறார் பகவான். பக்கத்துல அர்ஜுனரும் இருக்கிறார். ஒரு அப்ப வாயில் காப்போம், வாயில்ல ஏதோ சத்தம் கேக்குது. அப்ப ஒரு பிராமணர் ஓடி வருகிறார். ஓடி பகவானே நீ இப்படி செய்யலாமா, உனக்கு கொஞ்சம் கூட என் மேல கருணையே இல்லையா, அப்படியா இப்படியா இந்த மாதிரி பண்றியே அப்படின்னு என்னென்னமோ பேசுறார். சபிச்சிருவேன் அப்படி இப்படி எல்லாம் பேசுறார். அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும் போது அர்ஜுனர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் என்னமோ பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனா பகவான் அதை கண்டுகொள்ளாமல் பூஜையிலேயே ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்புறமா கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தார். அந்த பிராமணர் நிறுத்துற மாதிரியே கிடையாது. இவரும் பேசாம பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. இதை எவ்வளவு நேரம் தான் அர்ஜுனர் பார்த்துக்கொண்டே இருப்பார். அப்புறம் பார்த்தாரு. இங்க வாங்க அப்படின்னு சொல்லி பிராமணரை கூட்டிட்டு போய், உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. இல்ல வேணாம் எனக்கு அவர்தான் சொல்லணும், அவர்தான் பதில் சொல்லணும், அவரை கேட்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. ஆனா பகவான் எந்திரிக்க மாட்டேங்கிறார், பூஜையிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அப்புறம் இங்க பாருங்க, நான் உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன், என்ன வேணுமோ நான் செய்யறேன், அந்த பிரச்சனையை என்கிட்ட சொல்லுங்க. அப்படி இல்ல உங்க பிரச்சனையை நான் தீர்க்கல அப்படின்னா நான் தற்கொலை கூட பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறார் அர்ஜுனர்.
சோ நல்லா மாட்டிக்கிட்டார். சோ அவரை வந்து சொல்றார், என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பிராமணருக்கு குழந்தை பிறக்கிறது. அந்த பிராமணருக்கு குழந்தை பிறந்த உடனே கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தை காணாம போயிடுது. இந்த மாதிரி ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, 3 முறை அல்ல, 9 தடவையும் வந்து குழந்தைகள் காணாமல் போய்விட்டது. சோ அவருக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. சோ இது வந்து 10வது முறை. சோ 10வது முறை வந்து இதே மாதிரி மறுபடியும் அந்த பிராமண அவங்க வந்து ஒய்ஃப் வந்து பிரெக்னென்ட்டா இருக்காங்க. குழந்தை பிறக்க போகிறது. சரிங்களா? அப்பதான் வந்து இந்த மாரி வந்து என்ன காப்பாத்து, எனக்கு ஏதாவது பண்ணு அப்படின்னு வந்து கேட்கிறார். அப்பதான் அர்ஜுனர் வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் வா அப்படின்னு சொல்லி போறார். போயிட்டு அந்த ஒரு பெரிய ஒரு அரண்மனையை அமைக்கிறார். அம்புகளால வந்து ஏதேதோ வந்து ப்ரொடெக்ஷன் எல்லாம் கொடுக்கிறார். இவர் வந்து சுத்தி சுத்தி வந்து இது பண்ணிட்டு இருக்கிறார். அவர் வந்து காவல் காத்து கொண்டிருக்கிறார். இப்போ அந்த அம்மாக்கு பிரசவ வலி வந்து விட்டது. இப்ப வந்து ஒரே சந்தோஷமா எல்லாரும் உள்ள இருந்து ஒரு கத்தல் வருகிறது. சோ அப்ப தெரிஞ்சிருச்சு குழந்தை பிறந்துருச்சு, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆண் குழந்தை பிறந்திருக்குது. சந்தோஷப்பட்ட அந்த நிமிஷத்திலே டக்குன்னு குழந்தை காணாம போயிடுச்சு. சோ இப்போ அர்ஜுனர் கிட்ட ஓடி வர்றார். குழந்தை காணாம போச்சு அப்படிங்கிற அந்த இது கூட இல்லாம அந்த பிராமணர் ஓடி வந்தார். இப்ப நீ சொன்ன இல்ல அர்ஜுனா, இப்ப பாரு என்னோட குழந்தை காணோம். இப்ப நீ என்ன சொன்ன? ஒண்ணு என் குழந்தைக்கு வரவிட, இல்லன்னா இப்ப நீ தற்கொலை பண்ணிக்கோ அப்படின்னு நிக்கிறார். என்னென்னமோ சொல்லி பாக்குறார். ஒண்ணுமே முடியல. இருங்க நான் பாக்குறேன் என்ன ஆச்சு ஏதாச்சு பாக்குறேன். இல்ல நீ தற்கொலை பண்ணிக்கோ. இல்ல நீ தற்கொலை பண்ணிக்கோ அப்படின்னு வந்து நிக்கிறார். வேற வழி இல்ல. அர்ஜுனருக்கு வந்து என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னே தெரியல. சோ பகவானே எங்க இருக்கிற நான் இப்படி இக்கட்ல மாட்டிட்டு இருக்கிறேன் என்னை இப்படி தவிக்க விட்டுட்டியே அப்படின்னு ரொம்ப இதுவா அவருக்கு என்ன பண்றதே தெரியாம ஒரு டென்ஷன்ல என்ன பண்றார் வில் எடுத்து விடுறார். அக்னி வளர்க்கிறார். அக்னியில வந்து அவர் வந்து உள்ளே பாய போகும்போது அவருடைய அந்த அங்கவஸ்திரத்தை கிழித்து பகவான் வந்து இருக்கிறார். இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த கிருஷ்ணா அப்படின்னு வந்து கேட்கிறார். why so late அப்படின்னு கேட்கிறாரு. அவர் கேட்கிறாரு நீ என்ன கேட்டா இங்க வந்த, நீயா வாக்கு குடுத்த, நீயா வந்த, நீயா மாட்டிக்கிட்ட, இப்ப மட்டும் ஏன் என்ன கூப்பிடுற, ஏன் லேட்டுன்னு நீ எப்படி என்ன கேட்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அர்ஜுனருக்கு நான் காப்பாற்றுகிறேன், நான் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்க கூடாது இல்லைங்களா? எல்லாத்துக்கும் பகவானே அவர் வந்து பூஜை செஞ்சிட்டு இருக்கும் போது அப்படி வந்து பேசுறார். பகவான் பேசாம இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லைங்களா? அது ஒரு பெரிய ஸ்டோரி ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸஸ் எல்லாம் நீங்க அட்டென்ட் பண்ணும்போது நீங்க அதை தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? அது இப்ப சொல்ல முடியாது. அது பெரிய ஸ்டோரி. சோ அந்த குழந்தை மறுபடியும் கிடைச்சுதானா? ஆமா கிடைச்சது. மறுபடியும் வா குழந்தைய தேட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து கூட்டிட்டு போயிடுறார். அப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, நடக்கின்ற செயல்கள் எல்லாமே வந்து பகவான் சாங்ஷன் பண்ணினா மட்டும்தான் நடக்கும். நம்மனால எதுவுமே கிடையாது. நாம் நடக்கின்ற செயல்களுக்கு கர்த்தா கிடையாது. அப்படிங்கிற அந்த ஞானம் வந்து நம்மளுக்கு இருக்கணும். அதுக்காக நம்ம பேசாம இருக்கக்கூடாது. நம்மளுடைய முயற்சிகளை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டா இப்போ ஒரு குடும்பத்தை காப்பாத்தணும், பகவான் வந்து காப்பாத்துவார் அப்படின்னு உட்கார்ந்து இருக்க கூடாது. சோ நம்மளுடைய செயல்களை, நம்மளுடைய கடமைகளை வந்து செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். பகவானோட பக்தியோட செஞ்சுட்டு இருக்கணும். பகவானோட சாங்ஷன் பண்ணாம எதுவும் நடக்காது. ஒரு புல் அசைவது கூட பகவானுடைய அனுமதியின்றி அசையாது. அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து நம்மளுக்கு வேணும். அதை சொல்றதுக்காக நான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி சொன்னேன். இப்ப வந்து அதனுடைய ரீகேப் நம்ம பார்த்தோம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சந்நியாசா அல்லது கர்மயோகா. இப்ப கேட்டாரு இல்லைங்களா? சந்நியாசம் பெரிதா கர்மயோகம் பெரிதா எச்ரேய அப்படின்னு கேட்டா அதான் முக்கியமான வார்த்தை. கர்மயோகம் பெரிதா சந்நியாசம் பெரிதா அப்படின்னா பக்தி தொண்டோடு செய்ய அப்படின்னு சொல்றாங்க. கர்மயோகோ விசிஷ்யதே. சோ கர்மத்தை வந்து எப்படி செய்யணும்? பக்தியோடு கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். சோ இல்லறத்திலே இருப்பவர்கள் கூட எப்படி செய்யணும்? கிருஷ்ண பக்தியோட எப்படி கர்மங்களை செய்யணும்? இப்போ வீடு கிளீன் பண்றோம். நான் மாப் பண்ண போறேன் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் வந்து விளையாட போறார். சோ பாலகிருஷ்ணன் வந்து விளையாட போறார். அவருக்காக நான் வந்து வீட்டை எல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி நல்ல நறுமண புகையெல்லாம் இது போட்டு வைக்க போறேன். சோ நல்ல மலர்கள் எல்லாம் கட்டி சோ பூ வாங்கும் போது நினைச்சுக்கணும் இது பகவான் கிருஷ்ணருக்கு மாலையாக தொடுத்து போட போறேன். நான் இன்னைக்கு சமைக்க போறேன் அப்படின்னா பகவானுக்கு என்ன பிடிக்கும் அதை செஞ்சு பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்ண போறேன். சுத்தமா சமைச்சு அதை வந்து பகவானுக்கு சமைக்க போறேன். சோ இப்படி ஒவ்வொரு செயல்களையுமே வந்து அல்லறத்திலே இருப்பவர்கள் கூட கிருஷ்ண கர்மா செய்ய வேண்டும். கர்மங்களையே கிருஷ்ண கர்மாவாக மாற்றிவிட வேண்டும். பகவானா வந்து நம்ம சமைக்கிறது எல்லாமே எடுத்து சாப்பிட போறார். ஜஸ்ட் அவர் கண்ணால பார்த்து
ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்போ அதில் உள்ள களங்கங்கள் எல்லாம் விலகி விடுகிறது. அது பிரசாதமாக மாறிவிடுகிறது. அந்த பிரசாதத்தை வந்து நம்ம சாப்பிடும் போது நம்முடைய மனத்திலே இருக்கின்ற களங்கங்கள் எல்லாம் நீங்குகிறது. நம்முடைய பிரெயின் செல்ஸ், நம்முடைய மத்த செல்ஸ் எல்லாமே வந்து கிளென்ஸ் ஆகிட்டே வருகிறது. சோ நம்ம நினைச்சா கூட அடுத்தவங்களுக்கு துன்பமே நினைக்க முடியாது. நம்ம ஒருத்தங்க பேசணும் அப்படின்னு நினைச்சா கூட, திட்டணும் அப்படின்னு நினைச்சா கூட திட்ட மாட்டோம். அடுத்தவங்க கிட்ட வந்து குறை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற அந்த பழக்கம் வந்து நம்ம கிட்ட நிறையவே இருக்குது. சோ அதையும் வந்து நம்ம செய்ய மாட்டோம். சோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுக்குள்ளேயே நிறைய சேஞ்சஸ் வந்து நம்மளுக்கு நடந்து கொண்டே இருக்கும். சோ அந்த மாதிரி ப்ராக்ரஸ்ல நம்ம வந்து நமக்கு தெரியும். நம்மளுக்கே அந்த நம்மளே நம்ம இருக்கிற நிறைய சேஞ்சஸ் வந்து நம்மளுக்கு தெரிவிப்பார் பகவான். சோ நிஷ்காம கர்மா கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. சோ நிஷ்காம கர்மானா என்னன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். டிவோட்டீஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? யாராவது சொல்லுங்க. நிஷ்காம கர்ம யோகம். ஹரே கிருஷ்ணா. am I audible? எனக்கு இங்க பவர் கட் ஆயிருக்கு. கொஞ்சம் சொல்லுங்க. நான் நீங்க இருக்கிறீங்களா இல்லையா? கேக்குறதா இல்லையா? ப்ளீஸ். கேக்குது மாதாஜி. யாருமே சாட்ல போடலையே. ஹரே கிருஷ்ணா. நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க ப்ளீஸ். Doing work for the Lord only. பிரேம் குமார். ஓகே. டூயிங் ஃபார் த லார்ட் ஒன்லி. லார்ட் ஒன்லி தான் இந்த உலக சேமத்துக்காக. சரிங்களா? இந்த பகவானுடைய சேவையும் தான். அது மட்டும் கிடையாது. உலக சேமத்துக்காக. சுகினோ பவந்து இல்லைங்களா? சோ இந்த இந்த உலகத்துக்காக மக்களுக்காக இப்ப ஒரு யாகம் நடத்துறாங்க. இப்ப ராமானுஜாச்சாரியார் இருக்கிறாரு. ராமானுஜாச்சாரியார் என்ன பண்ணினார்? அவருடைய குரு வந்து அவருக்கு வந்து மந்திரத்தை போதித்தார். இல்லைங்களா? நாராயண மந்திரத்தை போதித்தார். என்ன பண்ணினார் அவர்? இந்த மந்திரத்தை நீ யாருக்குமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. எஸ். யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு சொன்னார்னா உடனே அவர் என்ன பண்ணாரு? கோயில்ல போய் செவுத்துல ஏறி நின்னுட்டார். ஏறி நின்னுட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லாரும் வாங்க, எல்லோரும் வாங்க, எல்லாரும் வாங்க அப்படின்னா எல்லாரும் கூடிட்டாங்க. எல்லாரும் கூடினா ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அந்த 8 எழுத்து மந்திரத்தை வந்து சொல்லிட்டார். அப்போ அவருடைய குரு பார்த்து சொல்றாரு, நீ நரகத்துக்கு தான் போவேன். இந்த 8 எழுத்து மந்திரத்தை நீ யாருக்குமே போதிக்க கூடாதுன்னு சொன்னேனே, உபதேசிக்க கூடாதுன்னு சொன்னேனே. அப்படின்னா ராமானுஜாச்சாரியார் என்ன சொல்றார்? நான் ஒருத்தன் நரகத்துக்கு போனா பரவாயில்ல. இங்க இருக்கிற அத்தனை பேரும் சொர்க்கத்துக்கு பகவானுடைய வைகுண்ட லோகத்துக்கு போவாங்க. பரவாயில்ல அப்படின்ட்டார். சோ இதுதான் நிஷ்காம கர்ம யோகம். தனக்குன்னு எதுவுமே வச்சுக்காம எல்லாமே வந்து லோகா சமஸ்தோ சுகினோ பவந்து அப்படின்னு லோகசேமத்துக்காக யார் ஒருவர் வந்து கர்மங்களை செய்கிறார்களோ, கடமையாக நினைத்து செய்கிறார்களோ, அதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகம். இது வந்து நம்மை வந்து பந்தத்திலே இருந்து விடுவிக்கிறது. இந்த பற்றுகளிலே இருந்து விடுவிக்கிறது. குர்வன் அபினலிப்பியதே அப்படிங்கறதும் நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து yes, giving up the results to Krishna Paramatma and for the welfare of the society also. அண்ட் கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. சோ நம்ம எப்படி வந்து இந்த பௌதிக உலகத்தில இருந்து விடுதலை ஆவது? சோ இந்த பௌதிக சம்சார சாகரத்திலே இருந்து எப்படி விடுதலை ஆவது? இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலே இருந்து எப்படி விடுதலை அடைவது? அப்படின்னா நம்ம பகவான் மேல பக்தி செலுத்துவதன் மூலமே, கிருஷ்ண கர்மா செய்வதன் மூலமே நம்ம வந்து இந்த கடலிலே இருந்து சம்சார சாகரத்திலே இருந்து விடுதலை அடைய முடியும். நாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சோ பகவான் மீது பக்தி செய்வதன் மூலமாக இப்ப வந்து நம்ம யாகங்கள் செய்ய முடியாது, தானங்கள் செய்ய முடியாது, தவங்கள் செய்ய முடியாது. இப்ப நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா ஜபயக்னம். சோ அந்த பகவானுடைய நாமங்களை வந்து உச்சரிக்கிறது. அந்த பகவானுடைய கலிகாலத்திலே மக்கள் எல்லாம் குறைமதியாளர்கள். அவங்களுக்கு ஈஸியா ஏதாவது சொல்லணும்னா சைத்தன்ய மகாபிரபு சங்கீர்த்தன யக்னத்தை வந்து கலியுக மக்களுக்காக கொடுத்துட்டு போயிருக்கிறார். சோ பகவானுடைய நாமத்தை சொல்வதன் மூலமாகவே நம்ம பகவானை சென்று அடைய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ பகவானை சென்று அடையணும்னா பகவானுடைய நாமங்களை அட்டென்டிவா சொல்லணும். அட்டென்டிவா அவங்க நம்ம சொல்கின்ற நாமம் வாயில சத்தமா சொல்லணும். சத்தம்னா நம்ம கேட்கிற மாதிரி சொல்லணும். அதை நம்முடைய செவிகள் வந்து கேட்க வேண்டும். சோ அப்படி நம்ம அட்டென்டிவா சொல்லும் போது பகவான் நம்முடைய நாக்கிலே நடனம் ஆடுகிறார்.
அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இந்த மாதிரி பகவான் மேல பக்தி செய்யும் போது பகவானை வந்து சென்றடைவோம் அப்படிங்கிறது. அது இந்த ஜென்மத்திலா இல்ல அடுத்த ஜென்மத்திலா அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நமக்கு இப்ப என்ன பண்ணணும்? பகவான் மேல பக்தி செலுத்தணும். சோ இந்த பாதைக்கு நம்மளை கூட்டிட்டு வந்து விட்டிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நாம் நன்றியோடு பகவான் மேல பக்தி செலுத்தணும். அன்போடும் அவருக்கு வந்து நைவேத்தியம் எல்லாம் பண்ணி அதை வந்து நம்ம பிரசாதமா எடுத்துக்கணும். சோ 2 தான். அவன் நாம ஜபம் சொல்லணும், பிரசாதம் சாப்பிடணும். இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் கேட்கணும், சத் சங்கத்துல இருக்கணும். ரொம்ப ஈஸி. சோ கலியுகத்துல. ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ரெக்கார்டிங்